நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய். இவ்வளோ பெரிய கட்சி தலைவர் வந்துருங்க, உட்காந்துட்டு இருக்க. சரி சரி, மரியாதை மனசு வந்தா போதும், உட்காரு உட்காரு. பேரன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய ஜட்ஜிகளே, நடக்க தெரியாத குழந்தைகளை கூட நடிக்க அழைத்து வந்திருக்கும் பெற்றோர்களே, தங்கத்தின் தங்கங்களே, தாய்களை சிங்கங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறார் இந்த சைதை சரோஜா. மொத்தமா சொல்லணும்னா, ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்ன போன்றோருக்கும் வணக்கம். வானளவு எவ்வளவோ அவ்வளவு தியாகங்கள் செய்தவன் நான். கடலளவு எவ்வளவோ அவ்வளவு அறிவாற்றல் கொண்டவள் நான். அப்படிப்பட்ட இந்த சைதை சரோஜா நேற்று வரை நியூஸ் படித்து விட்டு, அமெரிக்காவில் ஆக்கிரமணம் போட்டு விட்டு, சைனாவில் சண்டை போட்டு விட்டு, ரஷ்யாவில் பிஸியா இந்த நேரத்தில் நம் மக்களை சந்திப்பதற்காக ஓடோடி வந்துள்ளேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்கள் அனைவரையும் பார்ப்பதற்கு சந்தோஷமாக இருக்கிறது. ரொம்ப சந்தோஷம். ஒரே ஜலதோஷமா இருக்கு. இந்த நாட்டு பொருளாதாரத்தை பத்தி பேசுறதுக்கு நான் வரல, ஏன்னா அது பத்தி எனக்கு ஒன்றும் தெரியாது. பின்னாடி வந்துருப்பேன். சற்று யோசித்து பார்க்க வேண்டும். இதுக்காக டார்கெட் எல்லாம் ரொம்ப பேசுகிறேன். நானே சொல்றேன், இந்த நாட்டு அரசியலை பத்தி தான் பேச வந்திருக்கிறேன். அப்படிப்பட்ட பேச்சே உயிர்மிச்சு. ஐயோ, ப்ரொடக்ஷன் சிக்கன் போடுற டைம் ஆயிடுச்சு. ஊருக்குள்ள மக்களுக்கு எதிராக என்ன நடந்தாலும் முதல்ல குரல் கொடுக்கிறது இந்த சரோஜா தாண்டா. லேட்டா குரல் கொடுத்தா ஒரு ஆமா, ஏதோ செஞ்சும் சொன்னீங்களே, என்ன செஞ்ச மக்களுக்கு? டிஃபனை வாங்கி தர சொன்னா டீ பண்ண வாங்கி கொடுத்துட்டு இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்றாங்கய்யா. எதை முதல்ல செய்யணும், எதை பின்னாடி செய்யணும் தெரியல உனக்கு. ரோடு வேணும்னு போராட்டம் பண்ணதும் வந்து சுட சுட ரோடு போட்டீங்க. ரோடு என்ன மாதிரி பலன்னு இருக்குது இந்த ஃப்ராடு பசங்க பிடிக்காது போல. சுட சுட போட்ட ரோட அடக்கடன் தோண்ட கடப்பாரியோடு வந்து நிற்கிறாங்க தீபிக்காரங்க. போறவங்க பாருங்க, போற வழியில பாதாட சாக்கடைக்காரங்களுக்கு போன் பண்ணிட்டு போயிடுவாங்க போல. பாதி ரோடு மிஞ்சிச்சுன்னு பார்த்தா மீதி ரோடு அவங்க குத்தை கேட்டுட்டாங்க. நடுல வழி இருக்கேன்னு பார்த்தா திடீர்னு வீட காலி பண்ண சொல்றாங்க. என்னன்னு கேட்டா மெட்ரோ ரயில் விட போறாங்களாமா. மெட்ரோ ரயில் ஏன்பா வீட்டுக்குள்ள ரயில் விடுறீங்க? எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. காத்து அங்க போலான்னு போனா அங்க 140 போட்டு தடை போடுறாங்க. ஒரு தடை போட்டாலே தாங்க முடியாது. 144 தடை போட்டாங்கன்னா எப்படி தாங்குவான் மனுஷன்? எங்க போய் காத்தாங்குவான்? சரி, மீன் விலை கொஞ்சம் சொன்னாங்களே, மீன் வாங்க போனா மீன் வாயில என்ன விடிடு? என்னன்னு கேட்டா மீன் என்னன்னு சொல்றாங்க. அப்புறம் வீட்டுல போய் நியூஸ பார்க்கலான்னு போனா கப்பல் முட்டிக்கிச்சு, கடல்ல என்ன கொட்டிக்கிச்சுன்னு சொல்றாங்க. 200 வருஷம் வேண்டாமைய 2 மினிட்ல சாப்பிடுச்சிட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனைங்க நாட்டுல நிறைய நடக்குது. ரஷ்யாவுக்கு போயிடு. எல்லா இடத்துக்கும் இந்த சரோஜாவே வர முடியுமா? எலெக்ஷன்
வரும்ல, அப்போ ஓட்டைக்கு அம்மா தான் ஆக்டிங் பண்ணிட்டு வருவாங்கல்ல, அப்படி வரவன ஓரமாச்சி வெளுத்துடுங்கன்னு சொல்லி சத்தமே இல்லாம சைடு வாங்கி கொள்ளது உங்கள் சவுண்ட் சரோஜா. நன்றி, வணக்கம். அரே வா, ஒரு சவுண்ட் சரோஜா இந்த மாதிரி விஷயத்துல எப்படி இறங்கி பேசியிருக்கு. இதே ஒரு பெரிய பையனோ ஒரு பெரிய பொண்ணோ பேசியிருந்தா உடனே கலாய்ச்சு உடனே மீம்ஸ் போட்டு எவ்வளோலாம் பண்ணியிருப்பீங்க. ஆனா அது ஒரு குட்டி பாப்பா பண்ணுதுன்றதுனால கை தட்டி ரசிச்சு ஜட்ஜஸ் ஓஹோ ஹி ஹி ஹி. ஆஹா, எப்படி இருந்தது இவங்க பர்ஃபார்மன்ஸ்? ஒரு மேடையில் ஒரு குழந்தைங்கன்னு நம்ம பார்க்குறோம். ஒரு குழந்தைங்க இவ்வளோ லென்த்தான டயலாக்கு அவ்வளோ டைமிங் எடுத்து அந்த ஆட்டிடியூடோட பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது அது பாருங்களேன், நம்ம கை தட்டுறோம்னா அந்த கை தட்டுற கேப்பில் நம்ம டயலாக் பேசக்கூடாதுன்னு வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் எடுக்கிறான். ஸோ அவ்வளோ தூரம் வந்து ஒவ்வொரு விஷயமும் நான் பார்த்தேன். சூப்பர் சவுண்டு சரோஜா, சும்மா நெருங்கி செஞ்சுட்டேன். செம்ம. எனக்கு அவங்க பேசுறது எல்லாம் ஒன்று ஒன்று அப்படி முத்தா எவ்வளோ தத்துவமாக பேசியிருக்காங்கங்க. ஏன்னா எனக்கு ஒன்று என்ன பிடிச்சிருக்கேன்னா, கரெக்டாக இப்போ நாட்டில் நடக்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. குழந்தைனால நீங்கள் எல்லாம் கை தட்டுறீங்க, நாங்கள் பெருசான பேசினா தட்ட முடியாதுன்னு. அப்படி இல்லைங்க, அவங்க குழந்தை மாதிரியே பேசலை. உண்மையில சொல்கிறேன் சரோஜா, யூ சூப்பர். கலகிட்டே சரோஜா, செம்மையா பண்ண, சூப்பர். Chicky, mookie, chicky, mookie, chicky, mookie, cha.